வர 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 நம்ம பொழப்பே சரியில்லையே. என்னமோ சொல்வா, வர வர மாமியா கழுத ஓல போனான். அந்த மாதிரி இந்த காஞ்சையிலேயே நமக்கு தீனியா கொடுக்குறாங்களே. எப்படா நல்ல சாப்பாடு சாப்பிட போறீங்க? ஐயோ ஐயோ, ஒரு நேரம் வயிற வளர்க்க இவள்கிட்ட நாம் படுற பாடுறதுக்கே பெருத்த பாடு. கொஞ்சராயா கொஞ்சராயா கொஞ்சரா, படுத்தா கொஞ்சரா, எந்திரிச்சா கொஞ்சரா, நடந்தா கொஞ்சரா, கக்குசு போனா கூட கொஞ்சரா, யார கண்ணு முழிச்சா கூட தூக்கத்துல கொஞ்சராயா. உயிரையா? ஐயோ டேய், இல்லடா உட்றா டே, அவனா இல்லடா. ஐயோ என்னை பாடா படுத்துறானே, விட மாட்டேங்கிறானே டே, சங்கட்டமா இருக்குடா. சொல்றத கேளுடா, விட்டு தொலைடா. டேய், இவனுக்கு என்னடா வேணும்? எதுக்குடா சம்பந்தம் இல்லாம அடிக்கிறீங்க? சொல்லிப்புட்டு அடிங்கடா. கடிச்சிட்டேன், பெரிய கறிக்கூட்டையை கடைச்சிட்டேன். போடா கருவெட்டும் கருவாயி, போய் தொலைடாங்கிட்டு. டேய், தூங்கி கனவுல இருக்கேன், கழிச்ச குன்றுவே. ஐயா வந்துட்டேன் பெரிய ஆஸ்கர் நாயே சுத்துறேன் பாரு. ஆஸ்கர் அவார்டு வாங்கினேன் மாதிரியே சுத்துறேன், கிறுக்கு பையன்.